வந்து லைட்டா இருமுனாலோ தும்முனாலோ வந்து நம்ம ஐயோ சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்க ஃபர்ஸ்ட் சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம எப்படி வந்து அப்சர்வ் பண்றதுன்னா, நார்மலாவே ஒரு சளி சரியா வரதுக்கு 5 நாள் ஆகும். அது உண்மையுமே செம்ம பெஸ்ட் டிராப்ஸ். ஸோ அதுக்கு பின்னாடியே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு புகுந்த வீடு சேனல். நான் உங்கள் நிவேதா. எனக்கு ஒரு சூப்பரான டாபிக் பற்றி தான் பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து தாய்ப்பால் குடிக்கும் குழந்தைக்கு வந்து சளி பிரச்சனையா, அதுக்கு வந்து தீர்வு வீட்டில் எப்படி சரி பண்ணலாம். இந்த கொரோனா பீரியடில் வந்து ஹாஸ்பிட்டல் போகிறதெல்லாம் சேஃப் இல்லை. ஸோ வந்து வீட்டில் எப்படி சரி பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு எப்படி வந்து நம்ம செக் பண்ணலான்றதை நான் சொல்கிறேன். ஆக்சுவலி வந்து லைட்டாக இருமுனாலோ தும்முனாலோ வந்து நம்ம ஐயோ சளி பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேணாம். தும்முறது, இருமுறது, ஆவுன்னு கத்துறது எல்லாமே வந்து இப்போ நம்மள மாதிரி தான். நம்மளுக்கு தும்மல் இருமல் வருது, உடனே சளி பிடிச்சிருச்சுன்னு அர்த்தமா? ஸோ அது மாதிரி வந்து தும்முனாலே இருமுனாலே சளி பிடிச்சிருச்சுன்ற மைண்ட் செட்டை ஃபஸ்ட்டு விடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஃபஸ்ட்டு சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லி நம்ம எப்படி வந்து அப்சர்வ் பண்ணுறதுன்னா, மூக்கு ஒரு மாதிரி இப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. மூக்கு அது மாதிரி தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மாதிரி நெய்ம்பாங்க. அதே மாதிரி கக்குவாங்க. பாலை கக்குறப்ப சளியாக வரும். அதே மாதிரி பாத்ரூம்லேயும் லைட்டாக சளியாக வரும். நான் மோஷனில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி அதாவது அச்சின்னு தும்னா லைட்டாக ஒன்று 2 ட்ராப்ஸ் மூக்கில் நிற்கும். அதை வச்சு தான் வந்து குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கன்ஃபார்ம் பண்ணணும். மற்றபடி நார்மலாக இருமுறது தும்முனா இப்படி தொடச்சி பாருங்கள். சளிலாம் இல்லைன்னா சாதாரண தும்மல் தான். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம். ஓகே, என்னென்ன செஞ்சு இதை வந்து சரி பண்ணலான்ற பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நான் என் குழந்தைக்கு என்ன செய்வேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது சங்கில் ஒரு 3 சங்கு நிறையா வந்து தேங்காய் எண்ணெயை போட்டுட்டு அதை வந்து ஹீட் பண்ணி, நல்ல விளக்கில் வந்து ஹீட் பண்ணி அதில் வந்து சின்ன சூடத்தில் அரை சூடத்தை நுணுக்கி போட்டு அப்படியே கொஞ்சம் அந்த இதே நீங்கள் மோந்து பார்த்தா தைலத்தோட ஸ்மெல் வரும். ஸோ அதை வந்து நெஞ்சில், காதுக்கு பின்னாடி, உள்ளங்காலில் வந்து நீங்கள் தடவுங்க. கண்டிப்பாக சரியாயிடும். அப்புறம் மாதிரி மூக்கில், தொண்டையில், ஆக்சுவலாக வந்து நெஞ்சில், வயிற்றில் தடவ வேணாம், உஷ்ணமாயிடும், சூடாயிடும். ஸோ வயிற்றில் நீங்கள் தடவாதீங்க. மூக்கில், நெஞ்சில், தொண்டையில், காதுக்கு பின்னாடி, உள்ளங்காலில் நீங்கள் தடவுங்க. கண்டிப்பாக சரியாயிடும். இது ஒரு ட்ரீட்மெண்ட்டு. ரெண்டாவது வந்து ஒரு மாதிரி கருன்னு சத்தம் வரும். நெஞ்சு சளி, இந்த மூச்சு விடுறப்ப வந்து சத்தம் வரும். அந்த மாதிரி இருந்தால் நெஞ்சு சளி பிடிச்சிருக்குன்னு அர்த்தம். நெஞ்சு சளி வந்து எப்படி குணப்படுத்தலாம்னா, ஒரே ஒரு வெத்தலை போதும். வெத்தலையில் தேங்காய் எண்ணெய், அதாவது தேங்காய் எண்ணெய், வேற எந்த எண்ணெயும் தடவிடாதீங்க. தேங்காய் எண்ணெயை தடவி அப்படியே விளக்குல வாட்டி அப்படியே லைட்டாக இப்படின்னு சொல்லி 2 கையிலையும் நீங்கள் ஒரு வெத்தலையை பிடிச்சிட்டு இப்படின்னு செஞ்சீங்கனாலே அது அப்படியே நல்லா வாடிடும். கொஞ்சம் தொடுற அளவு சூடு பொறுத்து குழந்தையோட நெஞ்சில், அதாவது குட்டி நெஞ்சினால வந்து ஒரே ஒரு வெத்தலை போதும். 2 நெஞ்சுக்கும் இதாகிடும். அவங்க தூங்கினதுக்கப்புறம், முடிச்சிருக்கப்ப நீங்கள் வைக்காதீங்க, அது ஒர்க் அவுட் ஆகாது. தூங்கினதுக்கப்புறம் அதை மேலே வச்சிருங்க. மேலே வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸில் வந்து நீங்கள் அந்த வெத்தலையை எடுத்துடலாம். அந்த வெத்தலை தெரியும் நல்லா வந்து அந்த அப்சர்வ் பண்ணது, அந்த சளியை அப்சர்வ் பண்ணது வந்து நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியும். ஸோ வந்து அந்த மாதிரி ஒரு 20 நிமிஷத்தில் எடுத்துருங்க. ரொம்ப நேரம் அப்படியே விட்டுறாதீங்க. அந்த குழந்தைங்க தூங்கினதுக்கப்புறம் இந்த ட்ரீட்மெண்ட் செஞ்சு பாருங்க. அடுத்தது 3ஆவது ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேபி ரப். அதாவது சளி பிடிச்சாலே ஃபர்ஸ்ட் என்னன்னா தூங்கவே மாட்டாங்க குழந்தைங்க. நம்மளையும் தூங்க விட மாட்டாங்க. அதுதான் வந்து ஒரு பெரிய மைனஸ். ஸோ அதை எப்படி வந்து கியூர் பண்ணலாம்னா, பேபி ரப்னு சொல்லிட்டு விற்கிதுல, அது வந்து எல்லாத்துக்கும் தெரியும். தைலம், அந்த தைலத்தை வந்து மூக்கில், தொண்டையில், நெஞ்சில், உள்ளங்காலில், காதுக்கு பின்னாடி நீங்கள் தடவுங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வந்து தூங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப அவங்க நைன்ட்டு இருக்க மாட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, 4th ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேபி ரப்பை கொஞ்சோண்டு எடுத்து சங்கில் தேங்காய் காய்ச்சிரும்ல, அதில் சூடத்துக்கு பதிலாக பேபி ரப்பை போட்டிங்கன்னா அதுவே கரைஞ்சிரும். அது ஒரு ஸ்மெல்லு நல்லாவே அடிக்கும். நம்மளுக்கே நல்லா இருக்கும். பேபி ரப் தடவைனா வந்து குழந்தைங்களுக்கு எரியாது. ஸோ பயப்படணும்னு அவசியம் இல்லை. ஸோ வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் வந்து அந்த பேபி ரப்பை போட்டு நல்லா அந்த கரைஞ்சதுக்கு அப்புறமேல அந்த இதை வந்து நெஞ்சில், தொண்டையில், காதுக்கு பின்னாடி. ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக சரியாயிடும். ஓகே, இது எல்லாத்துக்குமே சரி ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து கையிலே நாசிசன் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க. இல்லைன்னா ட்ராப்ஸ் இருக்குது. இங்கிட்டு ஒரு ஸ்ப்ரே, இங்கிட்டு ஒரு ஸ்ப்ரே சொல்லி நீங்கள் விட்டுக்கோங்க. இல்லைன்னா ட்ராப்ஸாக இங்கிட்டு ஒரு ட்ராப்ஸ், இங்கிட்டு ஒரு ட்ராப்ஸ் விட்டுக்கோங்க. அது வந்து டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் இந்த நாசிசன் ஸ்ப்ரே விடலாம். ஒன்றும்
பயம் இல்லை. நம்ம ட்ராப்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தால் தான் டாக்டரோட அட்வைஸ் வேணும். ஓகே, இந்த மாதிரி டைமில் வந்து டாக்டரே இல்லை என்ன தான் பண்ணலாம்னா நோ கோல்டு ட்ராப்ஸ்னு ஒரு ட்ராப்ஸ் இருக்குது. அது உண்மையுமே செம்ம பெஸ்ட் ட்ராப்ஸு. ஸோ அதுக்கு பின்னாடியே வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பாங்க வெயிட் இவ்வளோ வெயிட்டுக்கு இவ்வளோ ட்ராப்ஸ் வைக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ட்ராப்ஸை வந்து நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். 3 வேளைனா 3 வேளை, நான் 8 சொட்டுன்னா 8 சொட்டுன்னு சொல்லி நீங்கள் கரெக்டாக இது பண்ணி நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாமே நீங்கள் சரி பண்ணியும் சரியாகலை, அதாவது நார்மலாகவே ஒரு சளி சரியாகிறதுக்கு 5 நாள் ஆகும். அதை ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கோங்க. 5 நாளுக்கு மேலே இருக்குது, ரொம்ப கரெக்டுன்னு குறையவே இல்லை அப்படின்னா மட்டும் நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டு நீங்கள் பார்க்கலாம். இல்லை இருந்தாலும் வந்து அவங்களுக்கு ரொம்ப வாமிட்டிங்காக இருக்குது, லூஸ் மோஷனாக போகுது அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போகிறது ரொம்பவே நல்லது. ஓகே, இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய் ஃப்ரெண்ட்ஸ்.